Hi friends, welcome to VividTech. இந்த வீடியோவில் நம்ம யூஸ் பண்ணுற சாம்சங் மொபைலில் வந்து எப்படி கால் ரிங்டோனை வந்து சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு ரிங்டோன் சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம், பட் தெரியாதவங்க யாரும் இருப்பீங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருப்பீங்களா இருந்துச்சுன்னா நான் தான் விக்னேஷ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்துல பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து உங்களுடைய சாம்சங் மொபைலை வந்து ரிங்டோனை வந்து சேஞ்ச் பண்ணுறீங்க. ஸோ என்ன பிராண்ட், அதாவது சாம்சங் மொபைலில் என்ன மாடல் அப்படின்றது ஒரு விஷயமே இல்லை. எல்லா சாம்சங் மொபைலுக்குமே வந்து சேம் ஸ்டெப்ஸ் தான். ஸோ உங்கள் மொபைலில் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக செட்டிங்ஸ் உள்ள போயிருங்க. போனதுக்கப்புறமா வந்து செட்டிங்ஸை கீழே ஸ்க்ரோல் பண்ணுவீங்களா இருந்துச்சுன்னா சவுண்ட்ஸ் அண்ட் வைப்ரேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணோடனே வந்து இந்த இடத்துல முதல்லையே ரிங்டோன் அப்படின்ற ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ சிம் 1 சிம் 2 அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ஸோ ரிங்டோன் அப்படின்றத நீங்கள் வந்து கிளிக் பண்ணி உள்ளே போயிருங்க. போனதுக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு உங்கள் மொபைலில் சிம் 1 சிம் 2 வந்து தனித்தனியாக சூஸ் பண்ண கேட்கும். அதாவது உங்களுடைய சிம் 1க்கு நீங்கள் உங்களுக்கு தேவையான ரிங்டோனை செட் பண்ணிக்கொள்ளலாம், சிம் 2க்குமே தேவையான ரிங்டோனை செட் பண்ணி கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஸ்டெப்பாக வந்து ஏதாவது ஒரு சிம்மை வந்து செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா பார்ப்பீங்களா இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த இடத்துல உங்கள் மொபைல்லேயே வந்து டிஃபால்ட்டாக, அதாவது மொபைல்லேயே கொடுத்துருக்க ரிங்டோன்ஸ் வந்து சாம்சங் ரிங்டோன்ஸ் வந்து இந்த இடத்துல காட்டும். ஸோ உங்களுக்கு வந்து சாம்சங் ரிங்டோன்ஸே வந்து உங்களுக்கு கொடுத்துக்க விருப்பமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேவையான ரிங்டோனை வந்து இந்த இடத்துல செலக்ட் பண்ணிட முடியும். அதோட கேலக்ஸி அப்படின்னுமே கொடுத்து வந்து சில டோன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரிங்டோன்ஸையுமே வந்து உங்களால் செலக்ட் பண்ணிக்க முடியும். இல்லாட்டி உங்கள் மொபைலில் நீங்கள் வந்து மீடியாவில் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதாவது ஏதாவது சாங்ஸ் இல்லாட்டி மியூசிக்ஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அதையுமே உங்களால் வந்து ரிங்டோனாக வந்து செலக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்காக பார்ப்பீங்களா இருந்துச்சுன்னா கார்னரில் ப்ளஸ் ஐக்கன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ளஸ் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே வந்து உங்கள் மொபைலில் உள்ள டோன்ஸ், அதாவது ரிங் டோன்ஸ் ஆகட்டும் இல்லாட்டி சாங்ஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து ஷோ ஆகும். ஸோ இதில் உங்களுக்கு பிடிச்ச சாங்கை வந்து உங்களால் செலக்ட் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ இந்த இடத்துல செலக்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுமா இருந்துச்சுன்னா அந்த சாங்கையுமே வந்து உங்களால் ரிங் டோனாக வந்து செட் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ இப்படி சிம் 1 சிம் 2 அப்படின்றது உங்களால் தனித்தனியாக வந்து செலக்ட் பண்ணி ரிங் டோனை வந்து செட் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ இப்படி தான் வந்து சாம்சங் மொபைலில் வந்து நம்மளுடைய கால் ரிங் டோனை வந்து செட் பண்ணுறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பார்த்துல பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. தேங்க்யூ.